All viewers, welcome to the Knowledge Lumen YouTube channel. Now we are seeing the parrots varieties. கிளி என்றாலே நாம் ஒரு பச்சை கிளி மட்டும்தான் இருக்குது, பச்சை நிறம் என்று தான் நினச்சிருக்காங்க. பட் parrots having lots of varieties and lots of colors. பச்சை கிளிகள் பல்வேறு இனங்கள், பல்வேறு விதமான வண்ணங்களும் உண்டு. Now we are see that all the varieties. இப்பொழுது நாம் அனைத்து விதமான வண்ணங்களும் அனைவரின் மனதை கொள்ளை கொள்ளும் இனங்களையும் காணப்போகிறோம். ஆலர் லைக் ஏ பியூட்டிஃபுல் கலர் parrots on this video. So viewers, don't skip the video, watch fully the beautiful birds. Now seeing that green and red parrot. நாம் பார்த்து கொண்டிருப்பது பச்சை கிளி மற்றும் சிவப்பு நிற கிளிகள், பல்வேறு விதமான இனங்களைச் சேர்ந்த கிளிகள் பார்க்க போகிறோம். எனவே வீடியோவை முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் அனைத்து விதமான கிளிகளையும் கண்டு களியுங்கள். See all the varieties and beautiful attractive mind. Here looks like the two parrots, red and green parrots in the tree line. It is an white parrots, வெள்ளை கிளி. It is an white parrot. It is an very biggest size. ஒயிட் பேரட் have two varieties. நாம் பார்த்து கொண்டிருக்கும் முதல் வெரைட்டி, ஃபர்ஸ்ட் வெரைட்டி. இதிலேயே ரெண்டு விதமான இனங்கள் உண்டு. இது மிகவும் வறட்சியான விதத்தில் இருக்கும். முன்னொரு வெள்ளை நிற கிளி, another white tree available on the next video, next combination. இது கிளியானது மிகவும் பெரிய அளவில் இருக்கும். இன்னொரு வகையான வெள்ளை நிற கிளி, another white color tree is and very shining, மிகவும் softness on that, another white parrot. In this parrot is ruffed on that. It is an வெள்ளைக்கிளியினுடைய வெளிப்பகுதி மிகவும் வறண்ட பகுதி போல காணப்படும். பட் ஏனதர் வேறு ஒரு வெள்ளைக்கிளி மிகவும் சாஃப்டனிங்காக ஷைனிங்காக இருக்கும். எனவே அனைத்து வீடியோவையும் தவிர்க்காமல் காணுங்கள். Parrots having a lots of varieties and lots of colors. Now we are watching the green parrot and a red parrot in a couple ways. கிளிகளிலே பலவித ரகங்கள் உண்டு, இனங்கள் உண்டு, வண்ணங்களும் உண்டு. நாம் பார்த்து கொண்டிருக்கிறது சிவப்பு கிளி நிறத்திலான மிகவும் அழகான கிளி மற்றும் பச்சை கிளியுடனான ஜோடி கிளிகள். Now we are seeing white parrots and their couple edge. ரெண்டு வெள்ளை கிளிகள். Its head having the yellow color. It is look like a very shiny, மிகவும் அடர்த்தியாக வெள்ளை நிறத்தில். Now seen that sky blue and yellow color. That parrot is sky blue, yellow color, green color and white color. All the colors combined parrot. அனைத்து விதமான வண்ணங்களும் இணைந்த கிளி. Design parrot, yellow color on that eyes, கண் பகுதிகளில் வெண்மை நிறம். And that it is very dangerous one emotion. இந்த கம்பியை கட் பண்ணிடுற அளவுக்கு ரொம்ப டேஞ்சராக கடிச்சிட்டு இருக்கு. Listen, using that mouths to upping on that pins. Listen to both of two are green parrots. இங்கே இருக்கக்கூடிய இரண்டுமே பச்சை நிறமான கிளிகள். Its eyes only on that white color. கண் பகுதி மட்டுமே வெண்மை நிறத்தில் இருப்பதை நம்மால் காண முடிகிறது. Then green color both of. Next on the colored tree, green color, yellow color and sky blue color, all the colors. It's using for that. ஒரு ஏணி மாதிரி ஒரு அமைப்பு கீழ் பகுதியில் இருக்குது. அதை பயன்படுத்தி மிக அழகாக very beautiful of it's coming upper side. Now we are seeing that next part. இங்கே இருக்கக்கூடிய ஒரு கிளி பேசும். Here on the parrot is talk. What we are saying that word again to repeat that word. Listen, white color parrot. That parrot is talking. The green color parrot பேசும். அது நம்ம அடுத்த பதிவில் அதை பேச வச்சு நாம் காணலாம். Okay viewers, we are seeing all the variety of parrots. நாம் எல்லா விதமான வெரைட்டி ஆஃப் பேரட்ஸும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பதிவில் நாம் அடுத்த கிளி என்னன்றதை, நெக்ஸ்ட் பேரட் என்னன்றதை தெளிவாக காணலாம். அனைத்து விதமான தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். If you need to see all the knowledgeable informations, subscribe the Knowledge Lumen YouTube channel and like and then click the bell icon.
தேங்க்யூ ஃபார் வாட்சிங் நாலேஜ்.